ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன சூப்பரான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போனோம்? ஓல்டு காயின் ஓல்டு ரூபா நோட்டு என்கிட்ட விற்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவுக்கு கடைசியில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரும் என்கிட்ட எப்படி காயினை விற்கிறதுங்கிற டீட்டெயில் வந்து கொடுத்துருக்கேன். அதனால் வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் சேனலில் இருக்கக்கூடிய எல்லா காயின் வீடியோவும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து வீடியோக்கள் அப்படின்னு வந்து டைப் பண்ணியிருப்பேன். அது இல்லாமல் பிளேலிஸ்ட் அப்படின்னு வந்து டைப் பண்ணியிருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் வந்து கொடுத்துருப்போம் பார்த்தீங்களா. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணினா என் சேனலில் காயின்ஸை பற்றி கொடுத்துருக்கிற எல்லா வீடியோஸும் ஒன்று விடாமல் வந்துடும். அந்த வீடியோஸில் இருக்கிற அதிக விலைக்கு போகக்கூடிய காயின்ஸ் ஏதாவது இருக்குதா உங்ககிட்ட அப்படின்னு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் கிட்டத்தட்ட இது வரைக்கும் 100 வீடியோஸ், இதுக்கு மேலே 100 வீடியோஸ் கொடுக்க போகிறோம். ஒரு வீடியோ கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டெலிகிராம் குரூப்போட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த டெலிகிராம் சேனலில் பார்த்தீங்கன்னா என் சேனலில் இது வரைக்கும் அப்லோட் பண்ண எல்லா வீடியோஸுமே லைவாகவே இருக்கும். ஓகேங்களா, ஒரு வீடியோ கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அந்த டெலிகிராம் குரூப்பில் போய் ஜாயின் பண்ணிங்க. அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான சூப்பரான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ருபீஸ் பார்த்தீங்கன்னா நோட்டை பற்றி பார்க்கலாம். 5 ருபீ க்ரீன் கலர் நோட்டு, பார்த்தீங்கன்னா டிராக்டர் நோட்டுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஏகப்பட்ட டைப் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா 5 ருபீ நோட்டில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டைப் தான் இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் கிடையாது. கிட்டத்தட்ட 5 ருபீ நோட்டில் மட்டுமே 10 டைப்ஸ் ஆஃப் நோட் இருக்குது. அதனால் ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா நான் 10 வீடியோஸுமே தனித்தனியாக நான் கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடலில் இருக்கக்கூடிய 5 ரூபா நோட்டை பற்றி பார்க்கலாம். இந்த நோட் உங்கள்கிட்ட இருக்கான்னு பாருங்கள். இந்த நோட் வந்து எது வேல்யூக்கு போகும் எது வேல்யூக்கு போகாதுங்கிற டீட்டெயில் தெரிஞ்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்கிற மற்ற எல்லா ரூபா நோட்டுக்கும் தனித்தனி வீடியோஸாக நான் கொடுக்குறேன். எதனால் அப்படின்னா ஒரே வீடியோஸாக கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப வீடியோ வந்து லென்த்தாக போயிடும். அதனால் ஒவ்வொரு வீடியோஸும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கொடுத்துருப்பேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சினா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சிங்க. பார்த்தீங்கன்னா கூடி சீக்கிரமே அந்த வீடியோஸ்லாம் நான் அப்லோட் பண்ணிடுவேன். அப்லோட் பண்ணோன்னே நீங்கள் ஈஸியாகவே பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கான ரூபா நோட்டு பார்த்தீங்கன்னா என்ன அளவுக்கு அதிக ரேட்டுக்கு போயிருக்கு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ருபீ நோட் வந்து ஸ்க்ரீனில் ஷோ ஆகிட்டு பார்த்தீங்களா. இந்த நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யார் வந்து மேயரோட சிக்னேச்சர் இடம் பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெகநாதன் அவங்களோட சிக்னேச்சர் கொடுத்துருக்காங்க. அவர் ஒரு மேயர். ஓகேங்களா, அவரோட சிக்னேச்சரில் தான் ஃபஸ்ட்டு வந்து தயாரிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புரிங்கிற ஒருத்தர், அப்புறம் கேஆர் புரியும்பாரில், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேஆர் புரிங்கிற மேயர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நரசிம்மர், அந்தமாரி பார்த்தீங்கன்னா நிறையா மேயர்களால் இது வந்து தயாரிக்கப்பட்டிருக்குது இந்த நோட்டு. எப்போ இயர் வந்து பார்த்தீங்கன்னா 1975லேருந்து அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 வருஷத்துக்கு மட்டும் இந்த நோட்டு வந்து தயாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதில் என்ன முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேயரோட சிக்னேச்சர் வந்து இப்போதைக்கு இந்த நோட்டுக்கு வந்து முக்கியம் கிடையாது. ஆனால் சில சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா மேயரோட சிக்னேச்சர் வச்சு ரேட்டு சேஞ்ச் ஆகுது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக விலைக்கு போகக்கூடிய ஒரு மேயர் சிக்னேச்சர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மேயரோட சிக்னேச்சர் வந்து நோட் பண்ணி வச்சுங்க. என் மல்கோத்ரா அப்படிங்கிறோட சிக்னேச்சர் இருக்குதா அப்படிங்கிற நோட் இருந்துச்சு அப்படின்னா ஒரு நோட்டோட வேல்யூ அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 150 ரூபா ரேட் வந்து வரும். யூஎன்சி கண்டிஷன் நோட்டே அவ்வளோ ரேட்டு தான் வரும். ஓகேங்களா, மல்கோத்ரா நோட்டு ஆர்என் மல்கோத்ராவோட நோட்டு பார்த்தீங்கன்னா யூஎன்சி கண்டிஷனில் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா 150 ரூபா ரேட்டுக்கு வந்து எத்தனை நோட்டு இருந்தாலும் நான் வந்து எடுத்துக்குவேன். யூஎன்சி கண்டிஷன் ரொம்ப முக்கியம். புது நோட்டு ஓகேங்களா, அந்த நோட்டு இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிட்டு அனுப்புங்க. அந்தமாரி நிறைய நோட்டு வச்சிங்கன்னா டோட்டலாக ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு அது எல்லாத்தையுமே நம்மளே எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்என் மல்கோத்ரா சிக்னேச்சரை தவிர்த்து வேறு எந்த ஒரு மேயர் சிக்னேச்சரை வச்சுருந்தாலுமே அது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக யூஎன்சி கண்டிஷன் நோட்டு வச்சுருந்தீங்கன்னாவே அதிகபட்ச ரேட்டு 8 ரூபாயில இருந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு உள்ளே மட்டும்தான் வரும். நிறைய சேனலில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் போகுது, 10,000 ரூபாய்க்கு இந்த நோட்டு ஒரு நோட்டு போகுது அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேக், 100% ஃபேக்கு தான். தமிழ்நாட்டு டீலர்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்கிறது வந்து 100% கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா, ஆர்என் மல்கோத்ரா சிக்னேச்சர் மட்டும்தான் அதிக ரேட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா 12,000 ரூபாய்க்கு ரேட்டுக்கு போகக்கூடிய ஒரு நோட் இருக்குது. அந்த நோட்டை எப்படி இருக்கணும் அப்படிங்கிற கண்டிஷன்லாம் சொல்லிடுறேன். அதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்க. அந்தமாரி நோட்டு உங்கள்கிட்ட இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். இனிமேட்டுக்கு அந்தமாரி நோட்டு உங்கள்கிட்ட கிடச்சிச்சு அப்படின்னா நார்மல் நோட்டு வேஸ்ட்டு நோட்டுன்னு அதை வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. இந்த நோட்டு உண்மையிலே ரொம்ப பெரிய விலைக்கு வந்து சேல்ஸ் ஆகும். அந்த நோட்டை பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த நோட்டோட நார்மல் டைப்பு முதல்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்குங்க முதல்ல. அதுக்கப்புறம் நான் வந்து அதிக விலைக்கு போன நோட்டை வந்து காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் நோட்டு. ஓகேங்களா, க்ரீன் கலரு நடுவில் பார்த்திங்கன்னா ரெட்டிஷான ஒரு கலர் வந்து வந்திருக்கும். ஓகேங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அசோக சின்னம் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம நோட் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து நோட்டோட பேக் சைடு வந்து பார்த்துக்கலாம். பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா 5ன்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா டிராக்டர் வந்து ஓட்டிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு 5 ருபீஸ் நோட்டு, டிராக்டர் நோட்டுன்னு சொல்லுவாங்க. டிராக்டர் நோட்டில் மட்டுமே பார்த்திங்கன்னா 4 டைப் இருக்குது. 4 டைப்புக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா தனித்தனி வீடியோஸ் கொடுக்குறேன். இதுமாரி இருக்கக்கூடிய ஒரு நோட்டோட எரர் கண்டிஷன் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே நல்ல ரேட்டுக்கு போயிருக்கு. அந்த நோட்டு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு இப்போ ஸ்க்ரீனில் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்க்ரீனில் ஷோ பண்ணியிருக்கிற ஒரு நோட்டு வந்து இருக்கும். பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பாதி வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். இது அழியே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எரர் நோட்டு. இந்த வந்து ஒரு நோட்டில் எப்படி தயாராகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டு வந்து அச்சடிச்சிட்டு இருக்கும்போது
அந்த அச்சடிக்கிற பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சுச்சுவேஷனால் அது வந்து மடங்கிருச்சு அப்படின்னா அதுமேலேயே அச்சடிக்கிற மிஷின் வந்து அச்சடிச்சிடும். இந்த நோட்டை வந்து பார்த்திங்கன்னா அச்சடித்து முடிஞ்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல எந்த ஒரு கலரோ எந்த ஒரு பிரிண்டிங்குமே விழுந்திருக்காது. இது வந்து ஒரு சூப்பரான எரர் நோட்டுன்னு சொல்லலாம். இந்தமாரி எரர் நோட்டுக்கெலாம் நல்ல வேல்யூவே இருக்குது மார்க்கெட்டில். அந்த அச்சடிச்சது பார்த்தீங்கன்னா பேக் சைடில் விழுந்திருக்கு. நல்லா செக் பண்ணிங்க அப்படின்னு பார்த்தா செகண்ட் இமேஜ் இப்போ பாருங்கள். இதோட பேக் சைடில் வந்து அந்த அச்சு வந்து பேப்பர் வந்து மடங்கி இருந்ததுனால பேக் சைடு வந்து அச்சு விழுந்திருக்கு. இது வந்து ரொம்பவே எரர்னு தான் சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த நோட்டோட வேல்யூ அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் சொல்கிறேன். இந்த நோட்டு பார்த்தீங்கன்னா பிசிஎன்ஜி கிரேடிங் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, இவங்க வந்து கிரேடிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னாவே அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நோட்டு தான். அவங்க எப்படி கிரேடிங் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரூபா நோட்டை வந்து பார்த்தீங்கன்னா லேப் டெஸ்ட்டுக்கு கொடுத்து இது ஒரிஜினல் நோட்டு தானா இல்லை யாராவது வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ஊற்றி அதை அழிச்சிருக்காங்களா இல்லை வந்து வேறு ஏதாவது நோட்டை அது மேலே ஒட்டி வச்சுருக்காங்களா அப்படின்னு வந்து செக் பண்ணி பார்த்து கிரேடிங் கொடுத்த நோட்டை மட்டும்தான் கவர்மெண்ட்டில் சேல்ஸ் பண்ண முடியும், மார்க்கெட்டில் அதை விற்க முடியும். அதனால என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12,000 ரூபாய்க்கு வந்து சேல்ஸ் ஆகிருக்குது. இந்தமாரி நோட்டு நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக எனக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. அதை நான் செக் பண்ணிவிட்டு ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நல்ல ரேட்டாக இருந்தால் அதை சேல் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் யாராவது வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு நோட்டை வந்து கிழிச்சோ அதை வந்து பசை போட்டு ஒட்டியோ அப்படிலாம் பண்ணாதீங்க. எதனாலனா அது வந்து ஃபேக் நோட்டுன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொழில் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா காயின்ஸை பற்றி ரூபா நோட்டை பற்றி 100% தெரியும். எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிரும். அதனால் ஃபேக்கான நோட்டை நீங்கள் ரெடி பண்ணாதீங்க. உங்கள் கையில் கிடச்சிச்சு அப்படின்னா மட்டும் எங்கிட்ட டேரெக்டாக எடுத்துக்கிட்டு வாங்க, அதை வந்து செல் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா 5 ரூபா நோட்டோட ஒரு சீரிஸ் வந்து பார்த்துட்டோம். இன்னும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 சீரிஸ் வந்து இருக்குது. 9 டைப்பான 5 ரூபி நோட் இருக்குது. அதில் அதிக விலைக்கு போகக்கூடிய நோட்லாம் எப்படி இருக்கும், சாதாரண நோட்டு என்ன விலைக்கு சேல்ஸ் ஆகும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் கிளியராக எந்த ஒரு டீலருமே அவ்வளோ சீக்கிரம் சொல்லித்தர மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நோட்டை வந்து கலெக்ட் பண்ணுறது வந்து அதிகமாக பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுனால சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்ம சேனல் 100% வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபா நோட்டு எப்படி இருந்தால் அதிக ரேட்டு போகும், எப்படி இருந்தால் நார்மல்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நோட்டை நீங்கள் வச்சுருந்தா எப்படி என்கிட்ட சேல் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இப்போ பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தா காயின்ஸ் ரூபா நோட்டு மட்டும் கிடையாது, எந்த ஒரு ஓல்டு காயினாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ரூபா நோட்டாக இருந்தாலும் சரி 100% என்கிட்ட வந்து சேல் பண்ணிக்கலாம். அதெல்லாம் எப்படி சேல் பண்ணோம் அப்படின்னா சில கண்டிஷன் இருக்குது. என்ன கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் எங்கே இருக்கும் அப்படின்னா ஏரோ சிம்பிள் பற்றி இப்போ காட்டுது பார்த்தீங்களா, இந்த சிம்பிள் வந்து கிளிக் பண்ணுங்கள். இது கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு லிங்க் இருக்கும். அனைத்து காயின்களையும் விற்க இந்த வீடியோ பாருங்கள் அப்படின்னு ஒரு வீடியோவோட லிங்க் இருக்கும். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி என்கிட்ட காயின்ஸ் ரூபா நோட்லாம் எப்படி விற்கிறது அப்படிங்கிற டீட்டெயில் அந்த வீடியோவில் இருக்கும். மறக்காமல் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண 2 நாளில் என்கிட்ட காயின்ஸ் ரூபா நோட்டு எதாக இருந்தாலும் சேல்ஸ் பண்ணிக்கலாம். அதனால் மறக்காமல் அந்த வீடியோ வந்து கம்பல்சரி நீங்கள் பார்த்தாகணும். அப்படி மெம்பர்ஷிப்பில் ஆட் ஆக தெரியல அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணி விடுங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் கிளியர் பண்ணிவிட்டு மெம்பர்ஷிப்பில் ஆட் பண்ணிவிட்டு 2 நாளில் உங்களோட காயின்ஸ் ரூபா நோட்டு எதாக இருந்தாலும் சேல் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 100% கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுங்க. ஏகப்பட்ட வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதிகமான ஓல்டு காயின்ஸ் ஓல்டு ரூபா நோட்டு எல்லாத்தையுமே விற்கவும் முடியும், வாங்கவும் முடியும். இதை பற்றி நான் எல்லா ரெகுலர் வீடியோஸும் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுற இந்த வீடியோவை நீங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவை கிளிக் பண்ணி அந்த வீடியோவுக்கு நேரடியாக நீங்கள் போய் பார்த்துக்கலாம். 2 வீடியோஸ் கொடுத்துருக்கேன். எந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அந்த வீடியோ போய் பார்த்துக்குங்க.